ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என் அழகான வீடு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோடய மார்னிங் ரொட்டீனோடு சேர்த்து என்னோடய அஞ்சரை பட்டி மசாலா பாக்ஸ்லாம் வந்துட்டு நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி சமைக்கிறதுக்கு வாழைத்தண்டும் முருங்கைக்காவும் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் வந்து பொரியல் வந்து செய்ய போகிறேன். அதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ரசம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வாழைத்தண்டு கூட்டு வந்து செய்ய போகிறேன். அதுக்காக வந்து முருங்கைக்காய் பொரியல் வந்து நல்லாயிருக்கும். வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து நான் முருங்கைக்காய் பொரியல் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிறேன். வடகம் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு முருங்கைக்காவும் போட்டு வதக்கிட்டேன். மிளகாத்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு வேக வைக்கலாம். இப்போ வந்து வாழைத்தண்டு வந்து கட் பண்ணுறதுக்குள்ளே முருங்கைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இந்த வானல் பார்த்திங்கன்னா வந்து இது ஸ்டீல் வானல் தான். இது அலுமினியம் கிடையாது. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும் கலரு. அதனால உங்களுக்கு அலுமினியம் போல் தெரியலாம். இது அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். அது கூட வீடியோ வந்து போட்டிருக்கேன். சில பேர் வந்து கமெண்டில் அலுமினியம் வானல் வந்து யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது அலுமினியம் கிடையாது. இந்த குக்கர் கூட பார்த்திங்கன்னா வந்து இண்டோலியம் தான். இதுவும் வந்து அலுமினியம் கிடையாது. இப்போ வாழைத்தண்டு கூட்டுக்கு கொஞ்சம் பாசிப்பயிறு வந்து கழுவிட்டேன். அதிலே வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, வாழைத்தண்டு எல்லாமே போட்டு வேக வச்சிட போகிறேன். 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்து வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துட்டேன். மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கொதிக்க வைக்கக்குள்ளே கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் ஒரு 3 to 4 விசில் வந்து வச்சா போதும். வாழைத்தண்டு கூட்டு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பொரியலில் முருங்கைக்காய் நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து அரைச்சி விட்டுக்கிறேன். இந்த வாழைத்தண்டு கூட்டுக்கு முருங்கைக்காய் பொரியல் நல்லாவே வந்து மேட்ச் ஆகும். இது கூட வந்து கத்திரிக்காய் போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம், வாழைக்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். முருங்கைக்காய் வந்து ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும் தனியாக போட்டால். அதனால் நான் வந்து முருங்கைக்காய் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ வாழைத்தண்டு கூட்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க வச்சுட்டு தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் வந்து போட்டு தாளித்து கொட்டிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி சமையல் வாழைத்தண்டு கூட்டு, ரசம், முருங்கைக்காய் பொரியல். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கு தேங்காய் சட்னி வந்து வச்சுருக்கேன். இப்போ மார்னிங் ரொட்டீன் ஒர்க் வந்து எனக்கு முடிஞ்சது. கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அடுத்த ஒர்க் வந்து பார்க்கலாம். வெளியில் காக்கா வந்து நிறையா இருக்குது. அதனால் கொஞ்சம் பிஸ்கெட் வந்து போடலாம். டெய்லியுமே வந்து இங்கே காக்காவுக்கு வந்து பிஸ்கெட் வந்து போடுவோம். அதுக்கப்புறம் ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக அங்கே தண்ணி வந்து வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த ஒரு காக்கா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அந்த பிஸ்கெட்டை வந்து எடுத்துகிட்டு போய் அந்த தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிடுது. அதாவது தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுது. மற்ற காக்காலாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சாப்பிட்றோம். இந்த ஒரு காக்கா மட்டும் டெய்லி அந்த தண்ணியில் தான் டிப் பண்ணிவிட்டு சாப்பிடுறது. இதை நான் வந்து டெய்லி வந்து நோட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது எதனாலன்னு தெரியல. அந்த பிஸ்கெட் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால அதில் டிப் பண்ணிவிட்டு சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து என்ன ஒர்க் இருக்குதுன்னா, எனக்கு வந்து அஞ்சரை பொட்டி அதுக்கப்புறம் அந்த மசாலா பாக்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணலான்னு இருக்கேன். கமெண்டில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உடன் மசாலா பாக்ஸ்லாம் வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணுறீங்கன்னு சொல்லிவிட்டு. என்னோடய உடன் மசாலா பாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். ஏற்கனவே வந்து அந்த வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். ஏற்கனவே வந்து நான் இந்த உடன் கட்டிங் போர்டு அதுக்கப்புறம் அந்த உடன் கரண்டிலாம் வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணுறன்றது நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதெல்லாம் வந்து ஹாட் வாட்டரில் போட்டுட்டு நான் வந்து வினிகர் யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணேன். இப்போ வந்து அஞ்சரை பட்டி வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மசாலா பாக்ஸுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கிளாஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மசாலா பாக்ஸில் இருக்கிற ஒரே ஒரு ட்ராபேக் வந்து என்னென்னா, அது உள்ளே வந்து பார்ட்டிஷன் இருக்கு இல்லையா, அது வந்து தனியாக வந்து எடுக்க முடியாது. அது கூட வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம்.
இதுக்குள்ளே வந்து சின்ன சின்னதாக பாக்ஸ் போல் இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வந்து நான் கவனிக்காமல் வந்து ஆர்டர் போட்டு இது வாங்கிட்டேன். இது வந்து க்ளீன் பண்ணக்குள்ளே ஒவ்வொன்றையும் தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். இது ஒவ்வொன்றும் தனித்தனியாக பாக்ஸ் போல் இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே தனியாக எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வைக்கலாம். இதை போல் இருக்கிறதுனால இது வந்து வாஷ் பண்ண முடியாது. ஒரு துணி வச்சுட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன். இதில் அதிகமாக திங்ஸ் இருக்கக்குள்ளே நம்ம ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து திங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கக்குள்ளேயே வந்துட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிடுவேன். இப்போ ஒரு துணியால் எல்லாத்தையுமே வந்து சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சமாக வந்து லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு துணியில் வந்து அந்த லெமன் ஜூஸை வந்து தொட்டுட்டு அப்படியே வந்து இது ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுடலாம். லெமன் இல்லைன்னா வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டிஷனும் அந்த சைடில் இருக்கிற அந்த கேப்பில் எல்லாமே வந்துட்டு நான் ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துடுறேன். இந்த லெமன் ஜூஸ் வச்சுட்டு துடைக்கக்குள்ளே வந்து நல்லா ஸ்மெல்லாகவும் இருக்கும். எந்த பூச்சியும் வந்து வராது. அதுக்கு மேலெல்லாம் கூட நான் இது போல் வந்து தொடச்சி எடுத்துக்கிறேன். இந்த லெமன் ஜூஸால் வந்து துடைக்கிறதுனால வந்து அதில் இருக்கிற அந்த மசாலா வாசனை கூட வந்து போயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து கிளாஸ் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம தண்ணியில் வந்து வாஷ் பண்ணுறது கஷ்டம். அதனால் இது போல் வந்துட்டு லெமன் ஜூஸால் வச்சு நல்லா தொடச்சி விட்டுடலாம். இப்போ இது ஃபுல்லாக வந்து தொடச்சி முடிச்சிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து நமக்கு க்ளீன் பண்ணக்குள்ளே இந்த திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா இது போல் ஒரு டிஷ்யூ பேப்பரை வந்து கொஞ்சம் நாளாக மடிச்சுட்டு அந்த ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்துட்டு வச்சிட போகிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது போல் வந்து எல்லா இடத்துலையும் வந்து டிஷ்யூ பேப்பரை வந்து போட்டுட்டேன். இப்போ இந்த கிளாஸ் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கிளாஸ்க்கு மேலே கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து போட்டுட்டு ஒரு துணி எடுத்து நல்லா வந்து தேய்ச்சி துடைக்கலாம். நார்மலாக இது போல் கிளாஸ் ஐட்டம்லாம் வந்து விபூதி வச்சு தேய்ச்சா நல்லா பளிச்சின்னு இருக்கும். இது வந்து மசாலா பாக்ஸ் இல்லையா, அதனால் விபூதி வந்து ஸ்மெல்லு இருக்குன்றதுனால நான் இதை போல் வந்து கார்ன்ஃப்ளவர் வச்சுட்டு நல்லா வந்து தேய்ச்சி விடுறேன். இது போலவே வந்து 2 சைடும் வந்து துடைச்சிக்கலாம். இது போல் ஒரு காட்டன் துணியால் தான் வந்து நான் துடைக்கிறேன். அதிகமாக வந்து அழுத்தம் கொடுக்காமல் லைட்டாக வந்து துடைக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவரில் வச்சு தேய்ச்சதுக்கப்புறமா வேறு ஒரு துணி எடுத்து அந்த மாவை வந்து நல்லா வந்து தொடச்சி விட்டுடலாம். இப்போ நல்லா வந்து தொடச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிளாஸ் வந்து நல்லா பளிச்சின்னு வந்து இருக்கும். இப்போ இந்த மசாலா பாக்ஸை வந்து நம்ம தண்ணி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடுறேன். நான் என்னோடய மசாலா பாக்ஸை இப்படி தான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது இந்த அஞ்சரைப்பட்டியை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எல்லாமே தனித்தனியாக இருக்குது. அதனால் தனியாக எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே நான் வந்து நார்மலாக வந்து டிஷ் வாஷ் யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது ஃபஸ்ட் டைம் வந்து நான் வாங்கிட்டு இந்த திங்ஸ்லாம் வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாலே வந்து நான் வாஷ் பண்ணிட்டு தான் வந்து வச்சேன். ஏன்னா வந்து இதில் கொஞ்சம் வந்து அந்த வார்னிஷோட ஸ்மெல்லாம் வந்து இருந்தது. இப்போ இது வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு துணியால் வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துடலாம். ஈரம் இல்லாமல் வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் வந்து நல்லா வெயிலில் வந்து காய வச்சுட்டு கூட நம்ம பொறுமையாக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இதில் ஏதாவது ஸ்மெல்லோ இல்லை மஞ்சத்தூள் போடுறதுனால அந்த கலரோ வந்துட்டு போகணுன்னா நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு கூட வாஷ் பண்ணி வைக்கலாம். நான் என்னோடய அஞ்சரைப்பட்டி மசாலா பாக்ஸ்லாம் வந்துட்டு இது போல் தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பாய்.